ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் வழியாக உங்களை சந்தித்து நிறைய நாட்கள் ஆகிவிட்டது. கிட்டத்தட்ட 3 வருடங்கள் இருக்கும் என்று நினைக்கிறேன். இனிமேல் எனக்கு உபயோகமாக இருந்த சின்ன சின்ன குறிப்புகளோடு உங்களை மீண்டும் நான் சந்திக்கிறேன். இன்றைக்கி ஒரு சின்ன மருத்துவ குறிப்பை பார்ப்போமா? இப்போ முதல்ல ஒரு ஸ்பூன் நெய் கொஞ்சம் எடுத்துங்க. அதில் கொஞ்சம் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மஞ்சத்தூள் எடுத்து போட்டுக்கிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே அதை சுவைச்சி சாப்பிட்ருங்க. இதை அப்படியே வாயில் சுவைச்சி சாப்பிட்டுட்டு உடனே ஒரு அரை கிளாஸ் வெந்நீர் உங்களுக்கு பொறுக்கும் சூட்டில் குடிச்சிருங்க. இதை தொடர்ந்து 3 நாள் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. அந்த வறட்டு இருமல் உடனே காணா போயிடும். அதுக்கப்புறமும் அதிகமாக உங்களுக்கு இருமல் இருந்தால் உடனே மருத்துவரை போய் பாருங்கள். 10 வயசுக்கு மேலே இருக்க எல்லாரும் இதை சாப்பிட்லாம். கண்டிப்பாக குணம் தெரியும். இந்த குறிப்பை நீங்கள் தொடர்ந்து இருமல் இருக்கும் போதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல குணம் தெரியும். மீண்டும் அடுத்த ஒரு பயனுள்ள குறிப்போடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.